அழகான கிராமத்தில ஒரு சின்ன சிட்டுக்குருவி இருந்தது. மற்ற பறவைகளைப் போல கீச்சு கீச்சுன்னு பாட முடியாது. அது பாட முயற்சிச்சாலே காற்று போல விசித்திரமான உசுர் ஒலி வரும். ஊ. மற்ற பறவைகள் சிரிச்சாங்க. குருவி கூட பாட தெரியல. காற்று பண்ணுதே. சிட்டுக்குருவி வருத்தமா? நானும் மற்ற பறவைகள் போல இனிமையா பாட முடியாதா? ஒரு நாள் காட்டுப் பகுதியில தீப்பிடிச்சது. அனைத்து ஜீவங்களும் எங்கே போகணும்னு தெரியாம திரும்பி திரும்பி அலறினாங்க. அதோட காற்று வலி தானே எழுந்தது. சிட்டுக்குருவி மரம் மேலே போய் ஊ ஊ நு விசித்திரமான அலை ஒலி விட்டது. அந்த ஒலி காட்டின் துறையில் சத்தமா ஒலிச்சு ஜீவங்களை ஒரே திசையில வழிநடத்த ஆரம்பிச்சது. அனைவரும் சேப்டியாவே வெளியே வந்தாங்க. பிறகு எல்லா ஜீவங்களும் சிட்டுக்குருவியை பார்த்து அதுக்கு பாட தெரியல, ஆனா காற்றோட ஒலியால எங்களை காப்பாத்திச்சது இன்னும் பாராட்டினாங்க. சிட்டுக்குருவி புன்னகை. வேறுபாடு குறை இல்லை. ஓர் அருமையான வரம்.